ஆகஸ்ட் 26 என்ன நாள் தெரியுமா? இன்டர்நேஷனல் டாக் டே. இந்தியாவில் மட்டும் அப்ராக்சிமேட்டா 63 மில்லியன் டாக்ஸ் இருக்கு. அதுல 52 மில்லியன் டாக்ஸ் சாதாரண தெருநாய்கள். நம்ம எவ்வளவுதான் கோபத்தை காட்டினாலும் சில நேரங்கள்ல நாய்கள் அன்பை மட்டுமே நமக்கு தருது. ரீசெண்டா ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்க மண்டி டிஸ்ட்ரிக்ட்ல ஹெவி ரெயின்ஃபால் காரணமா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. 5 மாதங்களான ராக்கி என்ற டாக் எல்லாரையும் அலர்ட் பண்ணி 60க்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாத்திருக்கு. இது மாதிரி சம்பவங்கள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஆர்மில இருக்க டாக்ஸ். இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் நமக்காக பார்டர்ல உயிரை விடுறாங்க. அதே போல பார்டர்ல நமக்காக உயிரை விடுற வீரமான நாய்களை ஞாபகம் வச்சிருக்குமான்னு கேட்டா சந்தேகம் தான். மே 25, 2020 பிறந்த டாக் தான் ஃபேண்டம். அப்படி இந்தியன் ஆர்மில ட்ரெயின் பண்ணப்பட்டு 4 வயதான லேப்ரடார் டாக் ஆன ஃபேண்டம் சவால்களான ட்ரைனிங்கை முடிச்சுட்டு ஆகஸ்ட் 2022 ஆர்மில ஜாயின் பண்ணி நமக்காக பார்டர்ல சண்டை போடுது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அகைன் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக். 3 டெரரிஸ்ட் ஆர்மி கன்வேயை அட்டாக் பண்ணப்போ K9 யூனிட்டோட ஒரு பார்ட்டா இருந்த ஃபேண்டம் சோல்ஜர்ஸை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாம சண்டை போட்டு தன்னோட உயிரையே தியாகம் பண்ணிருக்கு. அதே போல 6 வயதான 21 ஆர்மி டாக் யூனிட்டை சேர்ந்த கென்ட்டும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த ஆபரேஷன் சுஜாலிகலா தாக்குதல்ல சோல்ஜரை காப்பாத்துறதுக்காக தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கு. இந்தியா டாக்ஸும் வீரம் கொண்டதுதான். சாதாரண தெரு நாய்கள் தானேன்னு நம்ம கடந்து போற நாய்கள் பல உயிர்களை காப்பாத்திருக்கு. இந்த நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் எப்படி பாண்ட் வந்துச்சு தெரியுமா? ஜப்பானிய சயின்டிஸ்ட் சொல்றாங்க, நாய் எஜமானரை வெறுத்து பார்க்கும்போது எஜமானரின் தலையில் ஒரு ஹார்மோன் எழுச்சி அடையுமா. அந்த ஹார்மோன் பேரு ஆக்சிடோசின். அதே சமயம் அந்த சேம் ஹார்மோன் நாயின் மூளையிலும் நடக்குது. அதனாலதான் இருவருக்கும் ஸ்பெஷல் பாண்ட் உருவாகுது. இதே ஆக்சிடோசின் தாயும் குழந்தையும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது மூளையில் அதிகரிக்கிறது. அதுதான் மதர்லி லவ் உருவாக்குற காரணம். சில ஃபன் எக்ஸ்பெரிமெண்டலும் இதை ப்ரூவ் பண்ணிருச்சு. அதனாலதான் ஆயிரக்கணக்கான வருடங்களாக நாய் மனித நட்பு இவ்வளவு ஸ்பெஷல் பாண்டா இருந்துட்டு இருக்கு. சில வீட்ல ரேஷன் ஸ்மார்ட் கார்டுல கூட வளர்ப்பு பிராணிகள் பெயர் சேர்க்கணும் போல அன்பு வச்சிருக்காங்க. இன்னொரு ஃபேக்ட் தெரியுமா? சயின்டிஸ்ட் சொல்றாங்க, மனித இனம் அழிந்தாலும் நாய்கள் இன்னும் நூற்றாண்டுகள் பிழைத்து விடுமா. அமெரிக்காவின் மியூசியம் ஆஃப் நேச்சுரல் ஹிஸ்டரியில வேலை பார்க்கும் டாக்டர் ஜார்ஜ் செங் நாய்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி சொல்லியிருக்காரு. மனித இனம் 30 லட்சம் வருடம் தான் பழமையானது. ஆனா நாய்கள் 400 லட்சம் வருடம் முன்பே இருந்துச்சுன்னு. அதுவரை பனியுகங்களையும் வெப்ப காலங்களையும் தாங்கி தன்னுடைய உடலை மாற்றிக்கொண்டு ரெவல்யூஷன் அடைஞ்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட பெட் ஸ்டோரிஸை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மெட்ரோ பீப்புள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.